ராமகிருஷ்ணா, இதுதான் நமது கவியரங்கம். அதோ வித்யாரண்ய சுவாமிகள் ஸ்தாபித்த ஸ்ரீ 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 சாரதாம்பா. தலைமை கவிஞர் அல்லசானி பெத்தண்ணா, முக்கு திம்மன், துர்ஜடி கவி வட்டுமூர்த்தி, ருத்ரகவி, ராமபத்ர கவி, பூஷண கவி. எல்லோருக்கும் எனது வணக்கம். குருதேவருக்கு எனது அன்பு வணக்கம். கலிங்கம், வங்கம், சிங்களம், விராடம், புப்பகம், சாவகம் யாவும் சென்று பல புலவர்களை மண்கொப்பச் செய்து 1000 எழுத்தாடிக்கவி. அடியேன் கொற்றம் வாழ்க, கொற்றவன் வாழ்க. கவிஞர்கள் பலரை மண்கொப்பச் செய்து அவர்கள் எழுத்தாணியை பறித்து வந்த வித்தகர். எழுத்தாணி பிடித்தால் நிறுத்தாமல் எழுதுவார். குருதேவா, நீங்களே துவக்கி வையுங்கள். சரி, நான் ஒரு கவி சொல்லுகிறேன், எழுதுங்கள் பார்க்கலாம். அம்பளம் எவ்வளவு அவ்வளவே வெளியார்ந்த கொவ்வை, செம்பளம் எவ்வளவு அவ்வளவே இதசீர்குள் வஞ்சி, கொம்பளம் எவ்வளவு அவ்வளவே இடைகூர் எலுமி, சம்பளம் எவ்வளவு அவ்வளவே தனன் தையலுக்கே. இதோ எழுதிவிட்டேன். சரி, இதை எழுதும். அக்கனை அக்கன மறுத்தன செருத்திகள் அரக்கன் அடைய புக்கனை எழுத்தனர் மறைந்தனர் புயற்கதிகம் வாழை பொழிவார் சிக்கனை வகுத்த நிறச்சல நெருக்கிற செருக்கின் மிகையால் முக்கனை யுற்றடி வணங்கி இமையோரிவை முடிந்தனர்களால். இதையும் எழுதிவிட்டேன். வெற்றி வெற்றி, விருதுகள் எங்கே? வருகிறது அங்கே. அதற்குள் கவிராயரே திரும்பி பாரும் இங்கே. எழுத்தாணி எங்கே? ஏடு போதுமா? கூறாயிருக்கிறதா? நிமிர்த்தி பிடியும். நாழிகை ஒன்றுக்கு எத்தனை கவி பாடுவேன்? ஏதோ ஒன்று எழுதும். சொல்லும். எழுதும். ஜனம் ஆடுகள் ஓட்டி எழுதும். என்ன என்ன விழிக்கிறீர்? பிடித்த எழுத்தாணியும் அப்படியே நின்று விட்டது. கவிஞருக்கு காது கேட்காதா அல்லது புரியவில்லையா? இன்னும் ஒரு முறை சொல்லுகிறேன், எழுதும். மாடுகள் ஓட்டி மாடுகள் ஓட்டி என ஓஜிகள் காட்டி செல்நல் வயலில் பஜிமைகள் கூட்டி ஜூத்ரு ஜூத்ரு ஜும்த்ரு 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 என ஆடினர் மாடரெல்லாம். என்ன கவிராயரே? கவிராயர் ஜாலவித்தை செய்கிறார். கலை தன் கையிலே இருப்பதாக கருதி தலை இவருக்கு மலையளவு கனத்திருக்கிறது. அவர் தோற்றது உண்மை, ஆனாலும் பழிக்காது. அவர் இப்போது நம் விருந்தினர். தோற்றார்க்கு மாலை சூடி தொல்புகுடை நாட்டி மாற்றார்க்கு வாழ்வு தரும் வளம் படைத்தது விஜயநகரம். மன்னவரே, என் அகந்தை அடியோடு அழிந்தது. இனி யாரையும் அவமதிக்க மாட்டேன். என்னை மன்னித்து விடும்.